continued fraction type 3 type 1 and type 2 videos innum view pannadavanga view pannunga kandipa so question number 1 so type 1 and type 2 la neenga pathina 1 divide by format la irukadhu ellame 1 plus or 1 minus format la dhaan irukum ana inga type 3 la enna format na ellame vande 1 under la 1 plus andha maadhiri format dhaan nam paaka porom second question third question so in the question vandu two methods la solve panna porom one vandu using tricks and other one vandu neenga normally neenga pandra method da nama solve panna porom so first vandu trick neenga use panni enna answer varudhu nama first find out pannalam so tricks use pannadhukku motham three conditions irukku so eppa use pannna idu vandu first vandu condition vandu 1 divide by 1 plus format la irukka neenga check pannunga so appo dhaan vandu neenga indha trick use panna mudiyum so 1 divide by 1 plus 1 divide by 1 plus so in the format la irukum main vandu 1 divide by and the format la irukum bodhu neenga idu use pannanum second condition vandu root under la sorry 1 divide by adhu keela neenga paathina ellame addition sign irukanum so third condition neenga enna verify pannanumna inge koduthiruka numerator and denominator inda part thavara meedhi ella numbers me vandu 1 iruka neenga verify pannanum so appo dhaan neenga vandu indha trick neenga vandu follow panna mudiyum so three tricks enna first condition neenga enna check pannna 1 divide by in the format la keela da inga 1 plus 1 plus irukka neenga check pannu second condition ellame plus irukka neenga check pannikonga third condition enna paakuna both numerator and denominator last part la irukka idha thavara meedhi ellame numbers me vandu 1 irukka neenga verify pannikonga appa neenga indha trick use pannum so the trick use panna first part neenga enna pannum ungaloda inga last part la irukka numerator and denominator rendu number ayum vandu neenga split panni ezhudhikonga so 1 divide by 3 தான் இருக்கு so இத நீங்க வந்து ஆர்டர் ஃபர்ஸ்ட் வந்து நியூமரேட்டர் எழுதிக்கோங்க then டினோமினேட்டர் எழுதிக்கோங்க so இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் so உங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் உங்களோட லாஸ்ட் பார்ட்ல இருக்க நியூமரேட்டர் அண்ட் டினோமினேட்டர் ஸ்ப்ளிட் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து நீங்க நியூமரேட்டர் எழுதணும் செகண்ட் டினோமினேட்டர் இந்த ஆர்டர்ல தான் நீங்க ஃபாலோ பண்ணனும் நெக்ஸ்ட் நீங்க என்ன நோட் பண்ணனும்னா நீங்க 1 divide by அது கீழ வந்து 1 plus 1 plus 1 plus எத்தனை டைம் இருக்கு நீங்க கவுண்ட் பண்ணனும் so second condition நாம என்ன வெரிஃபை பண்ணனும் 1 divide by கீழ எத்தனை வந்து 1 plus 1 plus 1 plus இருக்கு நீங்க செக் பண்ணுங்க so எப்பயுமே நம்பரிங் வந்து கீழ இருந்து வந்து மேல நம்பரிங் ஆர்டர் போடுங்க 1 2 3 so 3 டைம்ஸ் இருக்கு so அந்த 3 டைம்ஸ் மீ வந்துட்டு so உங்களோட நியூமரேட்டர் டினோமினேட்டர் இதுக்கு மேல இந்த ஆர்டரிங் போட்டுக்கோங்க 1 2 3 so எப்பயுமே இந்த 1 plus வந்து கீழ இருந்து நீங்க ஆர்டரிங் வந்து அசெண்டிங் ஆர்டர்ல போடுங்க 1 2 3 ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்கள் கொஸ்டனை நீங்கள் ரெஃபர் பண்ண அவசியம் கிடையாது இந்த நம்பர்ஸ் வச்சு நம்ம இதோட ஆன்சர்ஸ் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் ஸோ இதை நீங்கள் எப்படி பண்ணணும்னா ஸோ ஜஸ்ட் நீங்கள் ஆன்டி கிளாக் வைஸில் இதை நீங்கள் ஆட் பண்ணணும் ஸோ நீங்கள் இந்த மாதிரி சிம்பிள் போட வேண்டாம் இந்த மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் நீங்கள் போங்க ஸோ 3 ப்ளஸ் 1 இஸ் 4 தென் அகெயின் இந்த இதில் எங்கே ஃபில் பண்ணுவீங்கன்னா 4 ப்ளஸ் 3 நெக்ஸ்ட் வந்து 4 ப்ளஸ் 3 7 தென் 7 ப்ளஸ் 4 இஸ் 11 ஸோ நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணணும் ஆன்டி கிளாக் வைஸில் பண்ணிட்டு வாங்க 3 ப்ளஸ் 1 இஸ் 4 4 ப்ளஸ் 3 இஸ் 7 7 ப்ளஸ் 4 இஸ் 11 ஸோ அதோட நீங்கள் ஸ்டாப் பண்ணிடணும் பிகாஸ் நம்ம 1 ப்ளஸ் வந்து இத்தனை டைம் ஃபைண்ட் அவுட் பண்ணிருக்கோம்னா 3 டைம்ஸ் ஸோ இதோட ஆன்சர் நீங்கள் பார்த்தீங்கன்னா 7 டிவைட் பை 11 இந்த சைடில் நீங்கள் எழுதிடாதீங்க லாஸ்ட் டூவை நீங்கள் எடுத்துகிட்டு 7 டிவைட் பை 11 ஸோ நம்ம இங்கே என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னா 3 கண்டிஷன்ஸ் செக் பண்ணோம் ஃபர்ஸ்ட் வந்து கண்டிஷன் என்ன 1 டிவைட் பை ஃபார்மெட்டில் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கணும் செகண்ட் கண்டிஷன் வந்து எல்லா நம்பர்ஸுமே 1 இருக்குது அப்பார்ட் ஃப்ரம் இந்த நியூமரேட்டர் அண்ட் டினோமினேட்டர் இதை விட்டுட்டு மீதி எல்லாமே 1 ப்ளஸில் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கணும் தென் தேர்ட் கண்டிஷன் எல்லாமே 1 ப்ளஸில் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும் ஸோ எல்லாமே 1 ப்ளஸில் இருக்கனால தான் நீங்கள் எல்லாமே நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டு வந்தோம் இங்கே ஃபுல்லாமே நீங்கள் ஸோ இங்கே லாஸ்ட் அந்த இது பார்ட் மட்டும் எடுத்துகிட்டு நியூமரேட்டர் டினோமினேட்டர் எழுதணும் இந்த ஆர்டரில் எழுதணும் ஃபர்ஸ்ட் நியூமரேட்டர் தென் டினோமினேட்டர் தென் 3 ப்ளஸ் 1 நீங்கள் கிளாக் வைஸில் பண்ணக்கூடாது ஆன்டி கிளாக் வைஸில் நீங்கள் எப்பயும் பண்ணணும் 1 ப்ளஸ் 3 இஸ் 4 தென் 4 ப்ளஸ் 3 இஸ் 7 7 ப்ளஸ் 4 இஸ் 11 ஸோ லாஸ்ட்டில் எழுதும்போது ஆன்சர் வந்து 11 பை 7 எழுதக்கூடாது நியூமரேட்டர் டிவைட் பை டினோமினேட்டர் 7 பை 11 ஸோ இதை நீங்கள் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி 7 பை 11 ஃபைண்ட் அவுட் பண்ணோம் ஸோ நார்மலாக நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா அதுக்கு என்ன ஆன்சர் வருது நம்ம வெரிஃபை பண்ணிக்கலாம்
ஸோ நீங்கள் உங்கள் ட்ரிக்ஸ் வந்து மறந்துட்டீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தான் நீங்கள் சால்வ் பண்ணணும். எப்பயுமே வந்து கீழே இருந்து தான் நீங்கள் மேலே வந்து சால்வ் பண்ணிட்டு போகணும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் இந்த பார்ட் மட்டும் நம்ம சால்வ் பண்ணணும், எல்சியம் எடுக்கணும். ஸோ 1 + 1 / 3, ஸோ இதுக்கு எல்சியம் வந்து 3. ஸோ 1 × 3 + 1 / 3, ஸோ 1 + 1 / 3 இதோட நீங்கள் பார்ட் பார்த்தீங்கன்னா 4/3. ஸோ 4/3 தான் இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த 1 / 4 / 3 2/2 இருக்குது. ஸோ இது என்ன ஆகுனா ரெசிப்ரோக்கல் ஆகிட்டு 3/4 ஆகும். ஸோ 2/2 இருக்கனால இது வந்து மேலே போயிடும். ஸோ ரெசிப்ரோக்கல் இன்வர்ஸ் ஆகும்போது 3/4. ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து இங்கே 1 + 1 + இருக்குது, அது ஆல்ரெடி அங்கேயே தான் இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் இந்த பார்ட் மட்டும் நீங்கள் எல்சியம் எடுக்கணும், 1 + 3/4. ஸோ 1 + 3/4 இது கூட எல்சியம் வந்து 4. ஸோ 1 × 4 + 3/4. ஸோ இதோட ஆன்சர் வந்து 7/4. ஸோ இந்த பார்ட்டில் நீங்கள் என்ன சப்ஸ்டியூட் பண்ணுவீங்கன்னா 7/4. ஸோ இங்கே மறுபடியும் பார்த்தீங்கன்னா 1 / 7/4. ஸோ 2/2 இருக்குது. ஸோ இது எங்கே ஆகும், ரெசிப்ரோக்கல் ஆகும். ஸோ ரெசிப்ரோக்கல் ஆகிட்டு ஸோ 1 / 1 + 1 / 7/4 ரெசிப்ரோக்கல் ஆகும்போது 4/7 ஆகும். ஸோ இந்த பார்ட் நீங்கள் சால்வ் பண்ணோம். இப்போது இதுக்கு எல்சியம் எடுத்தீங்கன்னா 7. ஸோ இதுக்கு எல்சியம் வந்து 7. ஸோ 1 × 7 + 4/7. இதோட 1 + 4/7 இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 11/7. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன சப்ஸ்டியூட் பண்ண போகிறீங்கன்னா 11/7. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா 1 / 11/7. ஸோ 2/2 இருக்குது. ஸோ இது ரெசிப்ரோக்கல் ஆகும்போது 7/11 தான் ஆன்சர் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் வந்து யூசிங் ட்ரிக்ஸ் பார்த்தோம். ஸோ நார்மலாக சால்வ் பண்ணுற மெத்தட் நம்ம பார்த்தோம். ஸோ ரெண்டுத்துக்குமே ஆன்சர் நீங்கள் பார்த்தீங்கன்னா 7/11 தான் ஆன்சர் வந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். தென் செகண்ட் க்வெஸ்சன். ஸோ செகண்ட் க்வெஸ்சன் நீங்கள் நார்மலாக சால்வ் பண்ணணும். எப்பவுமே வந்து கீழே இருந்து இந்த பார்ட்லேருந்து தான் நீங்கள் மேலே போகணும். ஃபர்ஸ்ட் இந்த பார்ட் பண்ணணும். இதோட ஆன்சர் கிடச்சோன்னே நீங்கள் 1/something வரும். ஸோ இதை நீங்கள் இன்வர்ஸ் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் நார்மலாக சால்வ் பண்ணணும். ஸோ நம்ம யூசிங் ட்ரிக்னா 3 conditions செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கண்டிஷனே பார்த்தீங்கன்னா 1/ கீழே தான் இந்த 1+ format இருக்கணும். ஸோ அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு. செகண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ளஸ் சைன் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ செகண்ட் கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு. ஸோ தேர்ட் கண்டிஷன் என்ன, இந்த பார்ட் நியூமரேட்டர் அண்ட் டினோமினேட்டர் இதை விட்டுட்டு மீதி எல்லா நம்பர்ஸுமே வந்துட்டு உங்களுக்கு 1 இருக்கான்னு வெரிஃபை பண்ணணும். ஸோ தேர்ட் கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்துட்டு ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணலாம். ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணால் ஃபர்ஸ்ட் வந்து இங்கே நியூமரேட்டர் அண்ட் டினோமினேட்டர் தான் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் நியூமரேட்டர் எழுதிக்கணும், தென் டினோமினேட்டர் எழுதிக்கணும். தென் எத்தனை வந்து 1+ இருக்குன்னு நம்ம கவுண்ட் பண்ண சொன்னோம். ஸோ இங்கேருந்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், 1, 2, 3, 4, 5. ஸோ எத்தனை 1+ நம்ம கவுண்ட் பண்ணோம், 1, 2, 3, 4, 5. ஸோ அசெண்டிங் ஆர்டர் கீழே இருந்து தான் நம்ம போகணும். அந்த நம்பர் தான் நம்ம மேலே எழுதிக்கிட்டோம், 1, 2, 3, 4, 5. ஸோ இங்கே எல்லாமே என்ன சைன் இருக்குது, அடிஷன் சைன் இருக்குது. ஸோ இங்கே எல்லாமே நீங்கள் வந்து அடிஷன் சைன் போட்டுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம கிளாக் வைஸ் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், ஆன்டி கிளாக் வைஸ். ஸோ நீங்கள் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், 3 + 2 = 5, தென் 5 + 3 = 8, தென் 8 + 5 = 13, தென் 13 + 8 = 21, தென் 21 + 13 = 34. ஸோ டோட்டலாக நம்பரிங் வந்து 5 வரைக்கும் தான் பண்ணியிருக்கோம். ஏன்னா 1/ கீழே வந்து 1+ வந்து 5 times தான் இருக்குது. ஸோ இதோட ஆன்சர் நம்ம ஃபைனலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 numbers எடுக்கணும். லாஸ்ட் 2 numbers நீங்கள் எடுத்துகிட்டு நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டர் ஸ்பிட் பண்ணணும். ஸோ இதோட ஆன்சர் 21/34. ஸோ இந்த க்வெஸ்சன் வந்து நம்ம டேரக்டர் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி தான் பண்ணோம். நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள், நார்மல் மெத்தடில் சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 21/34 வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ட்ரிக் தெரிஞ்சதுனால் நீங்கள் ஈஸியாக இந்த ஸ்டெப் போட்டு நீங்கள் ஃபியூ செகண்ட்ஸில் நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். ஸோ செகண்ட் க்வெஸ்சனை நீங்கள் நார்மல் மெத்தடில் சால்வ் பண்ணுங்கள், அதுக்கு ஆன்சர் வந்து 21/34 வெரிஃபை பண்ணுங்கள். ஆன்சர் வரலைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தென் மூவிங் ஆன் டு த தேர்ட் க்வெஸ்சன். ஸோ தேர்ட் பர்ஸ்ட் நீங்கள் நார்மல் மெத்தட் பண்ணணுன்னா நம்ம கீழே இருந்தால் நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போகணும். ஸோ 1 + 19/8 இதுக்கு எல்சியம் எடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணி இதுக்கு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த டேரக்டாக வந்து நம்ம ட்ரிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணால் இந்த 3 conditions சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கான்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் 1/ இருக்கான்னு பார்த்தோம். ஸோ அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு. எல்லாமே ஆல் ப்ளஸ் சைன் இருக்கான்னு பார்த்தோம். ஸோ அந்த கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு. அப்பார்ட் ஃப்ரம் திஸ் நியூமரேட்டர் அண்ட் டினோமேட்டர் ரிமைனிங் நம்பர்ஸ்லாம் 1 இருக்கான்னு பார்த்தோம். அதுவும் வந்து கண்டிஷன் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிடுச்சு. ஸோ டேரக்டாக நீங்கள் நம்பரிங் எழுதலாம். ஸோ நியூமரேட்டர் ஃபர்ஸ்ட் எழுதணும், தென் டினோமினேட்டர் எழுதணும். தென் எத்தனை 1+ இருக்குதுன்னு கவுண்ட் பண்ணுங்கள், 1, 2, 3, 4. ஸோ அந்த நம்பர்ஸ் தான் நீங்கள் இங்கே தனியாக ஸ்பிட் பண்ணி எழுதிக்கோங்க, 1, 2, 3, தென் 4. தென் இங்கே எல்லாமே என்ன சைன் இருக்குது, ப்ளஸ் சைன் இருக்குது. ஸோ இங்கே எல்லாமே ப்ளஸ் சைன் போட்டுக்கோங்க. ஸோ பிகாஸ் இங்கே நான் ஆட் தான் பண்ண போகிறோம்.
So first வந்து clockwise எப்படி போகக்கூடாது anti-clockwise நீங்க போங்க 8 plus 19 so 27 then 27 plus 8 35 then 35 plus 27 62 then 62 plus 35 62 plus 35 is 97. So, our answer find out the last two numbers 62 and 97. So, answer is 62 divided by 97. So, last question, third question, we use matrix use three conditions satisfy and check. So, we normal method la solve pani paranga. Answer in the comment box. La comment pannunga, nama solve pani kudukurum. So, type 1 and type 2 videos in the view. Angiyum vandhu ungalukku tricks theriyum. If you like this video, please share it to your friends and subscribe this channel. Thank you for watching this video.